இன்றைக்கி வந்து ஷூ எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ண போகிறோம் வாஷிங் மிஷினில். இப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் எப்படி நம்ம வாஷ் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். எந்த மாதிரி இதெல்லாம் நம்ம போடலாம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஷூஸ், இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸில் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம போடலாம். எல்லா ஷூவையும் கொஞ்சம் நேரம் நம்ம ஊற வச்சு துவைக்கப்போம். எவ்வளோ டர்ட்டியாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஃபேன்சி ஸ்லிப்பர்ஸ் இருக்கு பாருங்க, இப்படி சொரன்னா வந்துடும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம டப்பில் அடித்து நம்ம வாஷிங் மிஷினில் துவைக்கும் போது இதெல்லாம் வந்து கலண்டுரும். அதனால் இதெல்லாம் வந்து கையில் தான் ஊற வச்சு நம்ம ஹார்ட் ப்ரஷ்ஷால் நம்ம வாஷ் பண்ணணும். இந்த ஒயிட் கலர்லாம் கொஞ்சம் டிம்மாக இருக்குல்ல, நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு சோப் தூளில் ஊற வச்சு வாஷ் பண்ணால் சூப்பராக க்ளீன் ஆகிடும். இதெல்லாம் வாஷிங் மிஷினில் போடக்கூடாது. இப்போ இதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணலாம். இப்போ சோப் தூள்லாம் போட்டாச்சு. கையை எடுத்துக்கமா? ஓகே. இரி அப்சா, டோன்ட் டச். குயிக் 30ல் வச்சு ரொம்ப நேரம்லாம் வாஷ் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் குயிக் 30ல் ஸ்டார்ட் பண்ணிடணும். இதிலே எப்படி ஊற வச்சு துவைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. எவ்வளோ பபுள்ஸ் வருது. எவ்வளோ பபுள்ஸ் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நிறையா இந்த வெயிட்டுக்கான வாட்டர் வந்து வந்துருச்சு சோப் தூளோட. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா அப்படியே பாஸ் பண்ணிடணும். அப்போ இந்த தண்ணியில் இது கொஞ்சம் நேரம் ஊறும். ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம திருப்பி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருணும். ஸ்டார்ட் பண்ணால் அதை வாஷ் பண்ணி நமக்கு முடிச்சிடும். இப்படி தான் நம்ம வந்து ஊற வச்சு துவைக்கணும். இதில் இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி ஸ்டார்ட் பண்ணி விட்டுடலாம். அதை ஏமா திருப்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா துவைச்சு இருக்கிற அழுக்கு எல்லாம் போயிடும் சூப்பராக. ஷூலாம் நல்ல பிரிண்டடு ஃபேன்சியானதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் துவைக்கக்கூடாது. ஸ்போர்ட்ஸ் ஷூ, இந்த கிட்ஸு சும்மா ரஃப் ஸ்லிப்பரு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம இப்படி துவைச்சி எடுத்துடலாம் ஈஸியாக. வாஷ் பண்ணோன்னே எப்படி இருக்குன்னு காட்டுறேன். எப்படி க்ளீனாக வாஷ் ஆகிருக்கு பாருங்க. இந்த ஒரு ஸ்லிப்பரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது எந்த கந்திர குளத்தில் இதை விட மோசமாக இருந்துச்சு. மேலே தான் அப்படியே நியூ ஸ்லிப்பர் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க, வேறு லெவலு. இது உள்ளெல்லாம் வந்து நம்ம ப்ரஷ் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் டைம். இந்த லெவலுக்கு வந்தால் பார்த்தாதாங்க நமக்கு நம்மளுடைய இதை வந்து அப்படியே இது பாருங்க எப்படி பியூர் ஒயிட்டில் ஆயிடுச்சு. நான் கூட இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. சூப்பர். இங்கே பாருங்க புதுசு மாதிரி ஆயிடுச்சு. இது அப்படியே ஃபுல்லாக நம்ம 2 நாள் காய வைக்கணும் உள்ளெல்லாம். இங்கே அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாளில் காஞ்சிடும். இந்த பாருங்க இதே மாதிரி ஒரு டேமேஜ் கூட அவ்வளோ பாருங்க. இதெல்லாம் அவர் அப்சா ஒரு நிமிஷம் நான் வந்துக்கம்மா. இங்கே பாருங்க எப்படி க்ளீனாக ஆயிடுச்சு. இது தான் முன்னாடிலேருந்தே செஞ்சுருக்கலாம் நம்ம. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓல்டு ஷூ. இந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்ததே பெரிய விஷயம். செம்ம நீட்டாகிடுச்சு. வி ஆர் ஸோ ஹாப்பி. பிஃபோர் ஆஃப்டர் ஃபோட்டோ போட்டிருந்தா கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நான் எடுத்து காட்டின வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு முன்னாடி நான் போடும் போது எப்படி அழுக்காக இருந்துச்சு. இந்த பாருங்க இது நவந்து கப்ஸா. இது தாண்டி ப்ரூஃப் வேறு எதுக்குமே வேணாம். இது உள்ளெல்லாம் போய் நம்ம ப்ரஷ் வச்சு தான் க்ளீன் பண்ணோம். இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ண முடியாது. இங்கே போய் அவுட் சைடில் உள்ளதெல்லாம் எவ்வளோ ஹார்டாக இருந்ததெல்லாம் வந்து சூப்பராக க்ளீன் ஆகிருக்கு. வேறு லெவலுங்க சான்ஸே இல்லை. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம காய போட்டுடலாம். இது வந்து இந்த பக்கம்லாம் சூப்பராக வாஷ் ஆகிடுச்சு. இன்னும் லேசாக போகாத அழுக்க மட்டும் இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு இருக்கிற கொஞ்சம் அழுக்கும் போயிடுச்சு. நீட்டாக வாஷ் பண்ணியாச்சு. இதே மாதிரி இந்த ஸ்லிப்பர் சைட்ஸ் எல்லாமே சூப்பராக போயிடுச்சு. உள்ளே வந்து லைட்டாக நம்ம தேய்ச்சி கழுவோம்.
சூப்பராக எல்லாம் வாஷ் பண்ணதை இந்த மாதிரி ஒரு இந்த கம்பி கொஞ்சம் மொத்தமாக இருக்கு பாருங்க, அப்படியே சப்போர்ட்டோட ஓவர் வெயிட்டை வந்து இப்படி நடுவில் வச்சிங்கன்னா அது உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி ட்ரை பண்ணலாம் ஈஸியாக. இதெல்லாம் வந்து உள்ளது ஷூ உள்ளது. நான் நல்லா ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணி ஓரளவுக்கு தான் போச்சு. இந்த சீரியஸாக நியூ ஷூ மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஷூ பாருங்க எப்படி க்ளீனாக எவ்வளோ ஒயிட் ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து கொஞ்சம் ஓல்டு ஸ்லிப்பர் தான். நான் ஃபஸ்ட்டே வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி கோட்லாம் இருந்துச்சுன்னா அந்த ஸ்லிப்பர் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. இந்த பாருங்க பழைய செருப்பு போட்டேன் பரவாயில்லன்னு. எப்படி அது நல்லா அது சுற்றி வரும்போது அடிபட்டு இந்த மாதிரி இருக்கிற ஷைன் வந்து போயிடும். தெரியுதா வீடியோலன்னு தெரில. இங்கே இருக்கிற ஷைன் வந்து இந்த சைடில் இல்லை பாருங்கள். இது வந்து இதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்துச்சு. இப்போ மிஷினில் போட்டதுனால தான் அப்படி ஆயிடுச்சு. இது பழைய செருப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது புது செருப்பு, அதனால் கையிலேயே வாஷ் பண்ணிக்கலான்னு போடல. இந்த மாதிரி கோட்டிங்லாம் அப்படி இருந்துச்சுன்னா போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இதெல்லாம் நீங்கள் வாஷிங் மிஷினில் போடக்கூடாது. இந்த மாதிரி லெதர் கிளாத் ஷூ, இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷூஸ், இந்த மாதிரி ரப்பர் ஷூஸ் இதுதான் நீங்கள் வந்து போடணும். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ஷூ இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒன்றுமே ஆகல. இந்த மேட் ஃபினிஷு இதுவும் இந்த கோட்டிங் அந்த கிளாத் மாதிரியே தான். ஆனால் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ஷூ, அதனால் ஒன்றுமே ஆகல, நீட்டாக இருந்துச்சு. இதுதான் நம்ம சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கையிலேயே நல்லா ஃபஸ்ட்டே வந்து ஊற வச்சு துவைச்சதுனால தான் இந்த மாதிரி ஆச்சு. ஸ்டார்ட் பண்ணி விட்டு நடுவில் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 1/2 hour கழித்து திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணி விட்டா அது நல்லா சோப்புத்தூளில் அந்த அழுக்கெல்லாம் ஊறி நம்ம திருப்பி பீட் பண்ணி அது வந்து வாஷ் பண்ணும்போது நல்லா க்ளீனாக ஆயிரும், புது ஷூ மாதிரி. இந்த மாதிரி அடிக்கடி வாஷ் பண்ணி போட்டால் தான் உங்களுக்கு ஹைஜீனிக்காகவும் ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கும். பிள்ளைங்களுக்கு விளையாடும் போது தான் மோஸ்ட்லி போட்டிருப்பாங்க ஷூஸ்லாம், கால்லாம் வேர்த்து விட்ருக்கோம். அதனால் ஸ்மெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு 1 month ஒன்ஸ் 2 weeks ஒன்ஸ் 1 month ஒன்ஸ் ஓகே. அடிக்கடி துவைச்சா அந்த ஷூ வீணாக போய் தூக்கி குப்பையில் போடுற மாதிரி ஆயிரும். 1 month ஒன்ஸ் இந்த மாதிரி நல்லா டீப் வாஷ் பண்ணிக்கலாம். 2 weeks ஒன்ஸ் வந்து சும்மா நார்மலாக வாட்டரில் மிஷினில் போடாமல் லைட்டான அழுக்கு இருக்கும் போதே லேசாக நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணி போட்டால் எதுவுமே மெயின்டெனன்ஸ் இருந்தால் தாங்க சூப்பராக இருக்கும். இந்த ஷூ பிஃபோர் ஷூட் வந்து நான் பண்ணாமல் இருந்துட்டேன். அப்போ தான் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு தப்பை செஞ்சுட்டேன். பிஃபோர் இந்த ஷூ எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத முடிஞ்சால் நான் ஸ்க்ரீன்ஷாட் அந்த வீடியோலேருந்து எடுத்து போடுறேன். எவ்வளோ டர்ட் இருந்துச்சு இப்போ எப்படி க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவீங்க கண்டிப்பாக. இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பை பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வரணுன்னா பக்கத்தில் இருக்க பில் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடிக்கடி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.